ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன சமையல் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பூ பொரியலுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பூவும் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கடாய் கடாயில் சூடாந்து எண்ணெய் ஊற்றி சூடாந்து கடுகு பெருஞ்சீரகம் போட்டு கடலப்பயிரெலாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் பூண்டு ஒரு 4 பல்லு தட்டி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வெங்காயம் அப்புறம் மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வதக்கிட்ட உடனே பார்த்திங்கன்னா வாழைப்பூ பொடியை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டு அது கூட உப்பு தேவையான அளவு போட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி போட்டு நல்லா மூடி வச்சு நல்லா வதக்கி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் தேங்காய் பூ துருக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா 2 நிமிஷம் வதக்கிட்டேன். கருவேப்பிலெலாம் போட்டு நல்லா ட்ரை ஆனோடனே பார்த்திங்கன்னா வாழைப்பூ எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். வாழைப்பூ பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுது. இது அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லா சூப்பராக இருக்கும், நிறைய சத்தும் இருக்குது. இப்போ வாழைப்பூ பொரியலும் சாதமும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்